ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு ராம்பர்ட்ஸ் ஃபார்ம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் டாப் 5ல் இருக்கக்கூடிய அழகிய பறவைகளை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். நம்பர் 5, இந்த பொசிஷனில் இருக்கக்கூடிய பறவையோட பேர் மயில். இதை ஆங்கிலத்தில் பீகாக்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோட ஆங்கில இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேல் பறவையை பீ ஃபவுல்னும் ஃபீமேல் பறவையை பீஎன்னும் சொல்லுவாங்க. இதில் ஆண் பறவை 7.5 அடி வரைக்கும் வளரும். பெண் பறவை 86 சென்டிமீட்டர் மட்டும்தான் வளரும். இதோட தாய்நாடு என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா. இந்த பறவையோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 25 வருஷம் வரைக்கும் இதோட லைஃப் ஸ்பேன் இருக்குது. இது எந்த பகுதியில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காடுகள் இருக்கக்கூடிய பகுதியில் அதிகமாக இருக்கும். இது எந்த வயதில் பருவமடையுதுன்னு பார்த்தீங்கன்னா 2 வயசில் இதோட ப்ரீடிங் ஸ்டேஜை தொடுது. ப்ரீடிங் ஸ்டேஜ் தொட்டதுக்கப்புறம் ஆண் பறவை வந்து பெண் பறவை கிட்ட ஒரு டிஃப்ரெண்ட்டான மேட்டிங் டான்ஸ், அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, தோகையை விரித்து டான்ஸ் ஆடி பெண் பறவையை கவரும். இது கவர்ந்ததுக்கப்புறம் மேட்டிங் ப்ராசஸ் நடக்கும். மேட்டிங் நடந்ததுக்கப்புறம் பெண் பறவை 3லேருந்து 5 அளவுக்கு எக் வைக்கும். சில சமயம் 10 வரைக்கும் எக் வைக்கும். இந்த எக் பார்த்திங்கன்னா 28 நாள் இன்குபேஷன் பண்ணுவாங்க. இன்குபேஷன் பண்ணி ஒரு சிக்ஸாக தானாக வளர ஆரம்பிச்சிடும். இது எந்த மாதிரி உணவு சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா சிறு வகையான பூச்சி, தாவரங்கள், அதுக்கப்புறம் தானியங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் இது விரும்பி சாப்பிடும். இந்த மயில் தமிழ் கடவுள் முருகனுடைய வாகனமாகவும் இருக்குது. நம்பர் 4, இந்த பொசிஷனில் இருக்கக்கூடிய பறவையோட பெயர் சன்கான்யூர். இதோட தாய்நாடு சவுத் அமெரிக்கா. இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா 30 வருஷம் வரைக்கும் இதோட லைஃப் ஸ்பேன் இருக்குது. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். இதுக்கான கேட் சைஸ் 4க்கு 2.5 இந்த அளவில் இருக்கக்கூடிய கேட் சைஸ் வந்து நம்ம கொடுக்கறது நல்லா பறந்து தெரியறதுக்கு பெட்டராக இருக்கும். இந்த பறவையோட உணவு என்னன்னு பார்த்திங்கன்னா பழ வகைகள், காய்கறி வகைகள், அப்புறம் பூக்களில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ, ரோஜா பூ, அதாவது பன்னீர் ரோஜா அது கொடுக்கலாம். அப்புறம் சன்ஃப்ளவர் சீட், நட்ஸில் பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். இதை ஆண் பெண் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா டிஎன்ஏ மூலயமா தான் ஆண் பெண் வந்து இந்த பறவையில் கண்டுபிடிக்க முடியும். இதோட ப்ரீடிங் ஏஜ் பார்த்திங்கன்னா 2 வயசில் தான் இதோட ப்ரீடிங் ஏஜை இது அடையுது. ப்ரீடிங் ஏஜ் அடைஞ்சதுக்கப்புறம் மேலும் ஃபீமேலும் பேர் ஆகும். பேர் ஆனதுக்கப்புறம் முட்டை வைக்கும். அதாவது மேட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் முட்டை வைக்கும். இதோட முட்டையோட கிளச் பார்த்திங்கன்னா 3லேருந்து 5 அளவு முட்டை வைக்கும். வச்சதுக்கப்புறம் 23லேருந்து 27 நாள் வரைக்கும் ஆண் பறவையும் பெண் பறவையும் சேர்ந்து அடைக்காக்கும். அடைக்காத்ததுக்கப்புறம் ஒரு குஞ்சாக வெளியே வரும். வெளியே வந்ததுக்கப்புறம் ஆண் பறவையும் பெண் பறவையும் சேர்ந்து அந்த குஞ்சுகளுக்கு தீனி ஊட்டும். இது முடிஞ்சதுக்கப்புறம் 7லேருந்து 8 வாரத்தில் அந்த குஞ்சுகள் தானாக வெளியே வந்து அதுவாகவே தீனி எடுக்க ஆரம்பிக்கும். நம்பர் 3, இந்த பொசிஷனில் இருக்கக்கூடிய பறவையோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஃபின்ச்சஸ். இதில் ஆண் பறவை எப்படி பார்க்குறதுனா, நம்ம சைடில் ரைட் சைடில் இருக்கக்கூடிய பறவை ஆண் பறவை, லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய பறவை பெண் பறவை. அதாவது ஆண் பறவை நல்ல பிரைட்டான கலர்லேயும் பெண் பறவை ஒரு டல்லான கலர்லேயும் இருக்கும். இதோட தாய்நாடு ஆஸ்திரேலியா. இந்த பறவையோட சைஸ் பார்த்திங்கன்னா 125 மில்லிமீட்டர்லேருந்து 140 மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இதுக்கான கேட் சைஸ் என்ன மாதிரி கேட் சைஸ் கொடுக்கலான்னா 2க்கு 1.5 இந்த அளவில் இருக்கக்கூடிய கேட் சைஸ் கொடுத்தனா பெட்டராக இருக்கும். இது பருவமடைகிற வருஷம் பார்த்திங்கன்னா 8 மாதத்துலேருந்து 12 மாதத்தில் நாம் இதை ப்ரீடிங்க்கு போட்டால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பறவை பார்த்திங்கன்னா கூடு கட்டி அதில் முட்டை வைக்கும். இதுக்கான உணவு என்னன்னு பார்த்திங்கன்னா திணை வகைகள் வந்து நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வகையான பூச்சி, இதையும் வந்து இது ரொம்ப விரும்பி சாப்பிடும். அதாவது மீல்வாம்ஸ், கரையான் இதெல்லாம் விரும்பி சாப்பிடும். இந்த பறவை ஆண் பறவையும் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம நெஸ்ட் பாக்ஸோ அப்படி இல்லைனா பாட்டோ வந்து நம்ம அதுக்கு கொடுக்கணும். கொடுக்கும்போது அதில் நெஸ்டிங் மெட்டீரியலாக தேங்காய் பஞ்சு இல்லை அருங்கம்பில் இதை கொடுத்தனா அது எடுத்துகிட்டு போய் கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். கூடு கட்டினதுக்கப்புறம் மேட்டிங் நடக்கும். மேட்டிங் நடந்ததுக்கப்புறம் முட்டை வைக்க ஆரம்பிக்கும். முட்டை பார்த்திங்கன்னா 4லேருந்து 8 அளவு முட்டை வைக்கும். இந்த முட்டையை 19 நாள்லேருந்து 23 நாள் வரைக்கும் அடைக்காக்கும். அடைக்காத்ததுக்கப்புறம் ஒரு குஞ்சாக வெளியே வரும். இந்த குஞ்சை ஆண் பறவையும் பெண் பறவையும் சேர்ந்து தான் வளர்க்கும். அதுக்கப்புறம் 40 நாளில் அந்த குஞ்சு வெளியே வந்து தானாகவே தீனி எடுக்க ஆரம்பிச்சிடும். வெளியே வர குஞ்சு பார்த்திங்கன்னா இந்த ஆண் பறவை மாதிரியோ பெண் பறவை மாதிரியோ அந்த கலரில் இருக்காது. ஒரு மாதிரி பழுப்பு கலரில் தான் இருக்கும். அது நாளடைவில் இந்த மோல்ட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதோட ஒரிஜினல் கலரே வெளியே வர ஆரம்பிக்கும்.
நம்பர் 2 இந்த பொசிஷனில் இருக்கக்கூடிய பறவையோட பேர் ரெயின்போ லோரி. இந்த ரெயின்போ லோரியோட தாய்நாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. இந்த பறவையோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 25 சென்டிமீட்டர்லேருந்து 40 சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த பறவையோட சைஸ் இருக்கும். இதில் ஆண் பெண் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா டிஎன்ஏ செக்ஸ் மூலயமா தான் இது ஆண் பெண் கண்டுபிடிக்க முடியும். இந்த பறவையை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக நாம் இது கூடவே அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது ஒரு நாளைக்கு 4 தடவை இதுக்கு நம்ம உணவு மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உணவுலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தயாரிச்சிருக்கக்கூடிய உணவு தான். இதுக்கான நிறைய மிக்சஸ்லாம் இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிது. அதை நம்ம கலந்து இந்த பறவைகளுக்கு கொடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறதுனா பழ வகைகள், எந்த பழத்திலலாம் பார்த்திங்கன்னா நிறைய ஜூஸஸ் வருதோ அந்த மாதிரி பழத்தெல்லாம் நம்ம இந்த பறவைக்கு கொடுக்கலாம். ஏன்னா இதோட நாக்கோட ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி ஒரு புஷ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர். அதனால் அந்த பறவை பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணி எடுக்கும் அந்த ஜூஸஸ் அந்த மாதிரிலாம். இருந்தாலும் இது சீட்ஸில் சன்ஃப்ளவர் சீடை சாப்பிடும். அப்புறம் இதுக்கு நெக்டர் தேவைன்றதால பூக்கள் நம்ம கொடுக்கலாம். அதாவது பிளாசம்ஸ்னு சொல்லக்கூடிய பூக்களை கொடுக்கலாம். இதில் செம்பருத்தி பூ, பன்னீர் ரோஜா, அதுக்கப்புறம் நான் டாக்ஸிக்காக இருக்கக்கூடிய இதுக்கு தேவையான பூக்கள் நம்ம கொடுத்துட்டு வரலாம். அப்புறம் இந்த காய்கறியில் ஸ்வீட் பொட்டேட்டோ இதெல்லாம் வேக வச்சு இதை நம்ம மசிச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக நிறைய இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு கொடுக்கணும். மேக்ஸிமம் வீட்டில் வளர்க்குறவங்க இதுக்கு ஃபார்முலாஸ் தான் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய தேன் இதுக்கு கொடுக்கலாம். அதையும் இது நல்லா விரும்பி சாப்பிடும். இந்த பறவை பருவம் அடைகிற நாள் பார்த்திங்கன்னா 2 வருஷத்தில், அதாவது ப்ரீடிங் ஏஜை 2 வருஷத்தில் தொடுது. இதோட வாழ்நாள் பார்த்திங்கன்னா 20லேருந்து 30 வருஷம் இதோட வாழ்நாள். இதுக்கான கேஜ் சைஸ் பார்த்திங்கன்னா 4க்கு 2.5 இந்த அளவில் இருக்கக்கூடிய கேஜ் சைஸ் இதுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் செக்ஷுவலாக மெச்சூர் ஆனதுக்கப்புறம் மேலும் ஃபீமேலும் சேர்ந்து மேட்டிங் ப்ராசஸ், அதாவது பிஹேவியர்லாம் நிறையா கொடுத்ததுக்கப்புறம் மேட்டிங் நடக்கும். மேட்டிங் நடந்து ஒரு 7 to 15 டேஸில் எக் வைக்க ஆரம்பிக்கும். 1லேருந்து 3 அளவு எக் வைக்கும். எக் வச்சதுக்கப்புறம் இன்குபேஷன் பண்ணுற நாள், அதாவது அடைக்காக்கும் நாட்கள் பார்த்திங்கன்னா 25 நாள் அடைக்காக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸாக எக்லேருந்து வர ஆரம்பிக்கும். அந்த சிக்ஸை மேலும் ஃபீமேலும் சேர்ந்து தான் ஃபீட் பண்ணும். ஃபீட் பண்ணதுக்கப்புறம் 45 நாளில் அந்த பறவை வெளியே தானாகவே அதுவே தீனி எடுக்க ஆரம்பிச்சிரும். நம்பர் 1 இந்த பொசிஷனில் இருக்கக்கூடிய பறவையோட பேர் மக்காவ்னு சொல்லக்கூடிய பஞ்சவர்ண கிளி. இந்த பறவையோடைய தாய்நாடு பார்த்திங்கன்னா சவுத் அமெரிக்கா. இதுதான் உலகத்திலே பெரிய வகையான கலர்ஃபுல்லான கிளி. இந்த கிளியில் 19 வகையான ஸ்பீஷியஸ் இருக்குது. சின்ன வகையிலேருந்து பெரிய வகை வரைக்கும் இருக்குது. இந்த பறவை மனிதர்கள்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடிய ஒரு பறவை. இந்த பறவையில் அயசின் மெக்கான்னு சொல்லக்கூடிய அந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய பறவை தான் 100 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்ச அளவை வளருது. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா 1 கிலோ வரைக்கும் இருக்கும். இதோட வாழ்நாள் பார்த்திங்கன்னா 70 வருஷம் வரைக்கும் இதோட வாழ்நாள் இருக்குது. இது எந்த ஆண்டில் பருவம் அடையுதுன்னு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 வருஷத்தில் இதோட ப்ரீடிங் ஏஜை அடையுது. இந்த மக்கா வகையான பறவைகளுக்கு அதிகமாக கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகள் தான் கொடுக்கணும். அதாவது நட்ஸ் வகையை சேர்ந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, அப்புறம் அக்ரூட் இதெல்லாம் கொடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் பழ வகைகள், பூ வகைகள், அப்புறம் தானியம், காய்கறி வகைகள், இந்த மாதிரி வேரியஸ் திங்ஸ் நம்ம நிறைய அதுக்கு கொடுக்கணும். இது எந்த மாதிரி இடத்துல நெஸ்ட்டை பில்ட் பண்ணுதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு உயரமாக, அதாவது கீழே இருந்து ஒரு 100 அடியில் ஒரு நெஸ்ட்டை பில்ட் பண்ணுது. மரத்தில் இருக்கக்கூடிய பொந்து அந்த மாதிரி இடத்த இது நெஸ்ட்டாக பில்ட் பண்ணுது. இயற்கையை பொறுத்த வரைக்கும் இந்த பறவைகள்லாம் ப்ரீடிங் சீசனை தேர்ந்தெடுக்கும். இந்த சீசனில் தான் ப்ரீட் ஆகும். ஏன்னா அந்த இடத்துல உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உணவு எப்போல்லாம் அதிகமாக கிடைக்குமோ அந்த டைமில் தான் இதுங்களோட ப்ரீடிங் டைம் இருக்கும். இயற்கையாக பார்த்திங்கன்னா இது ப்ரீட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு காய் அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பழங்கள்லே எடுத்து சாப்பிட்றோம். இது சில சமயம் விஷமாக மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த விஷத்தை முறியடிக்கிறதுக்காக ரிவர் சைடில் இருக்கக்கூடிய சாண்டை சாப்பிட்டு அந்த விஷம் அந்த ரிவர் சாண்ட் மூலயமா வெளியே வந்துடுது. அது இல்லாமல் அதில் மினரல்ஸ், அயன் இந்த மாதிரி சத்தம் அந்த ரிவர் சைடில் இருக்கக்கூடிய சாண்டில் இந்த பறவைகளுக்கு கிடைக்கிது. 2லேருந்து 3 வருஷத்தில் இந்த பறவை ப்ரீடிங் ஏஜை தொடுது, அதாவது பருவம் அடையுது. பருவம் அடைஞ்சதுக்கப்புறம் ஆண் பெண் ஜோடி சேரும். ஜோடி சேர்ந்ததுக்கப்புறம்
மேட்டிங் ப்ராசஸ் நடக்கும். அதாவது அது நெஸ்ட் எங்கே பில்ட் பண்ண போதோ அதை ஃபஸ்ட்டு பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மேட்டிங் ப்ராசஸ் நடக்கும். மேட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் முட்டையிடும். முட்டையிட்டதுக்கப்புறம் அதாவது 2லேருந்து 4 அளவுக்கு இருக்கக்கூடிய முட்டைகள் வந்து இடும். அது இட்டதுக்கப்புறம் 23லேருந்து 27 நாள் வரைக்கும் அடை காக்கும். அடை காத்ததுக்கப்புறம் தாய் பறவையும் தந்தை பறவையும் மாற்றி மாற்றி தீனி ஊட்டும் அந்த சிக்ஸ்க்கு. அதாவது ஒரு சிக்ஸாக வெளியே வந்ததுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்து தான் தீனி ஊட்டுவாங்க. தீனி ஊட்டினதுக்கப்புறம் 3 மாதத்தில் அந்த சிக்ஸ் தானாக வெளியே வந்து அதுவே தீனி எடுக்க ஆரம்பித்து அதுவே பறக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னும் சில டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராம் பேர்ட்ஸ் ஃபார்ம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.